നാട്ടു ചക്ര വെള്ളം അതിൽ ചാറ് ഒഴുകണുണ്ടോ കറുമ്പ് ചാറ് സബർ ജല്ലി സബർ ജല്ലി பேசு இந்த வலைக்குள்ள இருக்கிறதுல பிளாக் பெரி பழம் ഞാനെടുത്തു ഞാനും പാടും നിങ്ങളും പാടും ஹலோ விவேஸ் இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து ஜெகரி அதாவது நாட்டு சக்கரை செய்கிற ஆலை தொழிற்சாலை இங்கே பாருங்கள். இப்போ நம்ம மறையூர்லேருந்து காந்தலூர் போகிற ரோட்டில் ஒரு ஜெகரி ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கிறோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பழத்தோட்டத்தை போய் பார்க்க போகிறோம் காந்தலூர் மலை மேலே. அதுவும் முடிச்சுட்டு இரச்சில் பார்க்குக்கு போக போகிறோம். அங்கே போய் ஒரு குளியலை போட்டு நல்லா ஆட்டம் போட்டுட்டு ஜிலுன்னு அப்படியே வீட்டில் போயிட்டு புட்டு அடிச்சுட்டு ஒரு கானமேலை இருக்குது. எல்லாத்தையும் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இங்கே தான் அந்த சக்கரை ஆலை இப்போ இல்லை ஒர்க் இல்லை. ஒரு சட்டி பாத்திரத்தில் அதில் அடுப்பு இருக்குது. இவ்வளோ தான் ஜெகரி உண்டாக்கணும். നാട്ടു ചക്ര വെള്ളം അതിൽ ചാറ് ഒഴുകണുണ്ടോ കറുമ്പ് ചാറ് അവിടെ പിളിയുന്നതൊക്കെ ഇവിടെ വന്ന് ഒഴുകും. ഒഴുകി എളിയുമ്പോൾ ഇങ്ങോട്ട് മാറ്റിയിടും. அங்கே ஒழுகுது. அங்கேருந்து பம்ப் ஓடிச்சு இங்கே வருது பாரு. കിട്ടി. അപ്പോൾ ഇതിൻ്റെ പ്രോസസ്സിങ് നോക്ക്. അതായത് എടുത്തിട്ടില്ല ഉണ്ടാക്കുന്നു വേണ്ട ഇവിടെ നിർത്താൽ മതി. വേണ്ട அங்கே பிழிகிறாங்க பாருங்க. அதுதான் இந்த பைப் எடுத்து பாருங்க. இந்த பைப் வழியா அப்படியே போகுது. அங்கே போய் அந்த பாத்திரத்தில் போய் ஊற்றுது. அது ரொம்ப நேரத்துக்கு தான் அங்கே ஜெகரி உண்டாக்குவாங்க. இது வந்து நம்ம குடிக்கிறதுக்காக உள்ள பெரியதுக்காக உள்ள கரண்ட் ஜூஸு. நார்மல் கரும்பு ஜூஸ் நம்ம ஊர்லேயும் அதே தான் சேம். இப்போ நம்ம ஜெகரியை முடிச்சுட்டு நேராக ஒரு பழத்தோட்டத்துக்கு போகிறோம். அந்த மலை மேலே இருக்குது. அந்த மலை மேலே ஏறணும். ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் போகணுமா. இதுதான் அந்த ஸ்னோ லைன் ஃப்ரூட் கார்டன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு கார்டன், ஃப்ரூட் கார்டன். எல்லா விதமான பழங்களும் உள்ளே இருக்குதா. போய் பார்ப்போம். ஒரு ஆளுக்கு 20 ரூபா டிக்கெட் சொல்லியிருக்காங்க. இங்கேயே தங்கி வளர்க்குறாங்க எல்லாத்தையும். அவங்க வீடு ஆக்சுவலாக. என்ன ஃப்ரூட் இது? அது பேரிக்கங்க. சபர் ஜல்லி. சபர் ஜல்லி பேசு. കൊടുത്തോ ഒരു 5 രൂപ കൊടുത്തോ. പൈസ കൊടുത്തോ. ഇല്ല നാട്ടറ കൊടുത്തോ. ഞാനാ പൈസ കൊടുത്തേ. 50 അല്ല 80. ഒരാൾക്ക് 20 രൂപ. அப்படி ஒரு ஆளுக்கு 20 ரூபா கொடுத்தாச்சு. அப்படியே நல்ல மலைச்சாரல். மத்தியானம் ஒரு 3 மணி பாருங்கள். எப்படி நம்ம மப்பும் மந்தாரமா ஜாலியாக இருக்குது. அப்படியே சிலுன்னு. സപ്പോർട്ടിക്ക നമ്മുടെ വീട്ടിൽ അവിടെ ബ്ലാക്ക് സപ്പോർട്ട് നമ്മുടെ സപ്പോർട്ട് അല്ലേ. ബ്ലാക്ക് സപ്പോർട്ട് എന്നുവെച്ചാൽ സപ്പോർട്ട് തന്നെ വേറൊരു വെറൈറ്റി. ഞാന് സമുദ്രത്തിൽ 4000 കടിക്ക് മോളി വരുന്ന ഇവിടെ ഉണ്ടാകുന്ന ഒരു സാധനം ബട്ടർ റോസ്. സമയമായിട്ടില്ല. മുമ്പേ പോരെ. എത്ര മണി വரைக்கும் ഓടുവീங்க? நீங்க தானே தெரியும்னு சொன்னீங்க. தெரியும். ஆனாலும் வீடியோ பிடிச்சிட்டு நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன், சென்னையிலேருந்து. அவங்கள்ட்ட பசங்கள்ட்ட சொல்லி அனுப்பிச்சி விடுவேன் இல்லையா, அதுக்கு தான் கேட்டேன். இது வந்து வீடியோ பிடிச்சிட்டு இருக்கு.
അപ്പോൾ ഇത് வந்து யூடியூப்ல வர்றது தான். அதனால தான் வந்து ஆதிகாரிகமாக ஒரு ஆள் வேணுமில்லை, அதனால தான் வேற ஒன்றும் கிடையாது. இந்த இதெல்லாம் பிளாக் பெரி செடிங்க. இந்த வலைக்குள்ள இருக்கிறதுலாம் பிளாக் பெரி பழம். அது வந்து பிப்ரவரி மார்ச் பிப்ரவரி மார்ச் சீசன். பிளாக்பெரினா கலாக்கா இல்ல? கலாக்கா இல்லைங்க, ஒரு ஃப்ரூட் பிளாக் கலர்ல காணும். ஓகே ஓகே, பிளாக்பெரி. இது ஒயிட் சப்போட்டா. இந்த இருக்கு பாருங்க காய், இது ஒயிட் சப்போட்டா. இந்த இங்க இருக்கு பாருங்க, இது ஒயிட் சப்போட்டா. சப்போட்டிக்கா. இதெல்லாம் ஆரஞ்சு. ஆரஞ்சு இதெல்லாம் ஆரஞ்சா? இது ஆரஞ்சுங்க. ஆரஞ்சா மேண்டல்ஸா? மேண்டல்ஸ் இல்ல, ஆரஞ்சு. அது சாத்துக்குடி. அது சாத்துக்குடியா? இது ஆரஞ்சு. இது பேஷன் ஃப்ரூட், மஞ்சள் கலர் ஆனதுக்கு அப்புறம் இனிப்பா இருக்கும். இந்த பேஷன் இதானு பேஷன் ஃப்ரூட். பயங்கர மதுரம் இருக்குல்ல? பயங்கர மதுரம். எங்க நாட்டுல உண்டானதெல்லாம் இது பயங்கர மதுரம் உள்ள பேஷன் ஃப்ரூட் வந்து நான் எங்க தெரியுமா லுல்லு மால்ல ஜூஸ் குடிச்சிருக்கேன். ஜூஸ் அடிக்கிற பேஷன் ஃப்ரூட் அல்ல இது. இந்த ஜூஸ் அடிக்காம குடிக்கிறது. நீங்க இன்னும் ഇവിടെ പക്കത്തിലേ കാണാം. മലയാളത്തിൽ എന്ത് തമിഴ് എടുത്തீங்களா? അതല്ലേ പക്കത്തിലേ എടുത്തോ ഫോട്ടോ. லுல்லு மால்ல கேட்டு அப்ப அவரா போய் மேடிச்சு வந்தேன். எனக்கு பேஷன் ஃப்ரூட் ஜூஸ் வேணும். ரெண்டெண்ணம். இந்த வலைக்குள்ள இருக்கிறதுலாம் ஆப்பிள். இந்த இருக்குங்க. ആ വലക്കുള്ള ഇരിക്കുന്നില്ലേ? വലക്കാത്തുണ്ടല്ലോ, അതെല്ലാം ആപ്പിൾ. അതിൽ ആപ്പിളാണ്. കഴിച്ചു കൂട്ടിക്കോ. ഓഫായാലോ? ஆப்பிள் மரம். ഇലയൊക്കെ പോയി. நான் போறேன், காஷ்மீர் போறோம். ஆப்பிள் மரத்தை டைரக்டா தோட்டத்திலே பார்ப்போம். കാശ്മീരിലുള്ള ആപ്പിൾ വേറെയാണ്, ഇതൊന്നുമല്ല. സിംലയൊക്കെ അല്ലല്ല, ഇത് ആപ്പിളാണ്. ഇത് ആപ്പിളാണ്. ഇതൊക്കെ ആപ്പിളാണ്. ഇത് മരത്തക്കാളി. ഓ, ഇത് ഈ പ്രഷറിനൊക്കെ നല്ല ആപ്പിൾ പിടിച്ചു വരുമ്പോ വലയിട്ട് വെച്ചേക്കും അല്ലേ? കിളി വവാൽ കുത്തത് കാരണം നെറ്റ് കെട്ടിട്ടുണ്ട്. നിങ്ങൾ ആൾക്കാരെല്ലാം പൊട്ടിച്ചിട്ടും പോകും വല കിട്ടാൻ. ஆரஞ்சு. இதெல்லாம் நாக்பூர் ஆரஞ்சு. பறிச்செடுக்கும். சீசன் ஆகும்போது பறிச்சுக்கு. இப்போ ஆரஞ்சு டிசம்பர் சீசன் இல்லையோ? இல்ல ஃப்ளவர். இது வந்து டாலியா. பெருசாகும். பெருசாகும். பெருசால மம்மி இங்க பாரு, இங்க பாரு. இதெல்லாம் பேரிக்காய் மரம். ஒரு போட்டோ எடுத்துக்கடி. சபர்ஜெல்லி மரம். பேரிக்காய். பேரிக்காய். சபர்ஜெல்லி. ഈ டாலியாடா எடு. இது கூட செய்யணும். இதெல்லாம் ஆரஞ்சு. இதெல்லாம் ஒரு போட்டோ எடுறா. பறிப்பாங்க. இப்போ மஞ்சள் கலரா மட்டும் இருக்குது, கலர் மாத்திரம் இருக்குது. ஓஹோ. വേറെ പണിയുണ്ട്, ലൈറ്റ് ഉണ്ടെങ്കിൽ നല്ലതായിരുന്നു. ഓറഞ്ചിന്റെ കൂട്ടം കണ്ടു. ഇവിടെ ഓരോരുത്തർ താമസിക്കും. இது ஆரஞ்சு. ஒன்னே ஒன்று பழுத்து இருக்கு, மஞ்சள் கலர்ல தெரியுது பாருங்க. ஆமா, இந்த பாருங்க எவ்வளோ ஆரஞ்சு. இது கூட கொத்து கொத்தா தொக்குது. ஐயோ, അതുകൊണ്ട് മരുന്നുണ്ട് തരാം. ഇത് ഞാൻ മരുന്നല്ല, എൻ്റെ ഒറ്റമൂലിയുണ്ട്. നീ ഒക്കെ ഉള്ള സ്ഥലത്ത് നിന്ന് വന്ന് പോകുന്നവർക്കൊക്കെ രക്ഷപ്പെടുത്താൻ എല്ലാവരും തരാം. അതുകൊണ്ട് മിക്കവാറും എല്ലാ പണികളും നമുക്കറിയാം. അത് ചുരുണ്ട് വീണാൽ എഴുന്നേപ്പിച്ചു. ഇവിടെ ബ്ലഡ് ടെസ്റ്റിംഗ് പരിപാടിയൊക്കെ ഉണ്ടോ? ബ്ലഡ് ടെസ്റ്റ് ഉണ്ടല്ലോ. സമുദ്രത്തിന്റെ സമയം കഴിഞ്ഞു പോയില്ലേ? ഇത് നമുക്ക് തിരിച്ച് മ്യൂസിക് ആക്കി എടുക്കാൻ പറ്റും. മ്യൂസിക് ആക്കി എടുക്കാൻ പറ്റും. ലൈറ്റ് ഉണ്ട്. இந்த வீடியோவில் நம்ம பலவிதமான ஃப்ரூட்ஸ் பார்த்தோம், நல்ல வகை வகையான பூக்களை பார்த்தோம், காமிச்சாங்க. இப்போ நம்ம பார்க்குறது தான் நான் சொன்ன அந்த சீத்தாப்பழம், அந்த முள் இல்லாத சீத்தாப்பழம். ஆனால் பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
டேஸ்ட்டுன்னு வச்சா செம்ம டேஸ்ட். இங்கே முடிச்சுட்டு அடுத்தது நம்ம போகிற போது வித்தியாசமாக சூப்பரான இடம், அதுதான் இரைச்சில் பாறை. பாருங்க, அந்த பாறை மேலேருந்து அப்படியே சாரல் மாதிரி தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். அதில் போய் நான் குளிக்க போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம என்ஜாய். പോണായോ? ആ പോട്ടെ, തെന്നി വീഴരുത്. തെന്നി വീഴരുത്, തെന്നി വീഴരുത്, തെന്നി വീഴല്ലേ. അവിടെ ഇരിക്കുക, അവിടെ ഇരുന്ന് അവിടെ ഇരിക്ക്, അവിടെ ഇരുന്നോ, ഇവിടെ ഇരിക്ക്. ആ പാറപ്പുറത്ത് ഇരുന്നേ. சூப்பராக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஜில்லுன்னு இருந்துச்சு, பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் குளிரே இல்லை, செம்மையாக இருக்குது, நிஜமாக செம்ம இருக்குது. அவங்களாம் யாரும் வரமாட்டேன்றாங்க. நம்ம போகலாம் பாருங்க, எப்படி வாங்க தானே சூப்பரா. Howdy! Hurrah! எப்படி இருக்கு? அட்டகாசமான ஒரு குளியலை போட்டாச்சு, நல்லா ஜில்லுன்னு. அடுத்தது நம்ம போய் டின்னர் வாங்கிட்டு ரூமில் போய் ஒரு பாட்டு கச்சேரி இருக்குது. நமக்கு உண்டான நைட் சாப்பாடுக்கு ஆர்டர் பண்ணி ஹோட்டலில் வாங்கிட்டு நம்ம அப்படியே ரூமுக்கு போவோம், சாப்பிடுவோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். நைட்டு டின்னர்லாம் பார்சல் கட்டிக்கிட்டு அப்படியே போகிற வழியில் நம்ம ஓனர் வந்து என்ன சொன்னார், போகிற வழியில் சந்தன காட்டுக்குள்ளே போயிட்டு மானை பார்த்துட்டு போகலாம் சொன்னார். அப்படியே நைட்டில் விட்டோம். அப்படியே நம்ம ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இருட்டு ஒரு கும்முன்னு மானை பார்க்கலாம் வாங்க. அங்கே இருக்கு போகிறா, தெரியல, കാണുന്നുണ്ടോ? ഒന്നും தெரியல. അത് ലൈറ്റ് കിട്ടും. പോകാൻ പറ്റും. இவரெங்கெல்லாம் நிற்க வர்றீ? இல்லப்பா, இந்த கேமரால தெரியாதுப்பா. ആ ക്യാമറ കിട്ടത്തില്ല. എനിക്ക് എന്തെങ്കിലും എടുക്കാൻ പറ്റും നോക്കട്ടെ. ഞാൻ എടുത്തു. പോയി കിട്ടി. നല്ല വലുതല്ലേ? ചെന്നൈയിൽ നിന്ന് എത്തിച്ചേർന്ന പ്രിയ കുടുംബാംഗങ്ങളെ ഏവരെയും ഒരു സമൂഹ ഗാനസദ്യയിലേക്ക് ഹാർദമായി സ്വാഗതം ചെയ്യുകയാണ്. ഞാനും പാടും നിങ്ങളും പാടും എന്ന പ്രോഗ്രാമിലേക്കാണ് ഏവരെയും ക്ഷണിക്കുന്നത്. തേടുന്നു നീ വീണത് പൊൻതന്തയിൽ.
पहली पहली बार मिलाता है दिल तो पागल है दिल दीवाना है सारी सदियों की गाता है अपनियों से चुराता है सच्ची तो दिखाता है அடிவலி सोता है फिर लाता है दिल तो पागल है दिल दीवाना है दिल तो पागल है பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ நீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ மலையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது புது புது தென்றல் காற்றும் வீசுது. போகும் பாதி தூரமே வாழும் காலம் கொஞ்சமே ஜீவன் சோம் பெறாதங்களில் நீந்தவா இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன் கேளாய் பூ மனமே சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாய பூக்கள்